హరి బలము మీ వీడియోల స్టీరియో ఐసోమర్ మాతృక బలము స్టీరియో ఐసోమస్ కలింగ్ వీడియోల అప్పి క్యూఆర్ స్టీరియో ఐసోమస్ బలము గీల హరి ఐసోమస్కి ఎన్న లక్షణ స్టీరియో ఐసోమస్ தீயனவா ஏன்னா பலவினி சேம் மொலிக்குள ஃபோமியூலா மொலிக்குள ஃபோமியூலா தேவினி சேம் ஸ்ட்ரக்சர் சேம் ஸ்ட்ரக்சர் ஹரி துங்குவனி டிஃப்ரெண்ட் different component different components hatra different 3d 3 dimensional space arrangement of mind of constitutional channels atoms or group hari మీ కోమ స్టీరియో కెమిస్ట్రీ వాళ్ళది అన్న స్టీరియో ఐసోమస్ వాళ్ళది అన్న లక్షణం స్టీరియో ఐసోమస్ టైప్ దెకాక్ తీయనవా స్టీరియో ఐసోమస్ టైప్ దెకాక్ తీయనవా ఎకాయి కన్ఫిగరేషనల్ ఐసోమస్ అనిత్తుగ కన్ఫర్మేషనల్ ఐసోమస్ మీ కన్ఫిగరేషన్ ఐసోమస్కి అన్ని పస్ బలము ఇలాగ వీడియోల బలము దెంగ్ బలము అర కన్ఫర్మేషనల్ ఐసోమస్ హరి కన్ఫర్మేషనల్ ఐసోమస్ కీల మనోద బలము కన్ఫర్మేషన్ ఐసోమస్ట్ అపి తవ మీ నమ తీయనవా కీయనవా మీ అర ప్రసిద్ధి అనేవి నమతీగ పాచికరణ మీ అర నమ geometrical isomers isomers kela keno hari meada lakshana meema tamai palavini palavini meara మీ ఐసోమస్ హ్యాస్ టు ద షుడ్ బి ఎగ్జిస్ట్ ద డబుల్ బోన్ తీయండోన మీ స్ట్రక్చర్ వల్ల డబుల్ బోన్ తీయండోన ఏ ఐసోమస్ తుల అనిత్తుకు నో టూ ఓమో ఈక్వలన్ గ్రూప్ గ్రూప్స్
atoms can be attached to the same carbon. Hari. Then me are vachane dekama monoda kela pagadili kiyanna. Ara palavini vachane tiyena ara lakshana should be exist the double bond. Me are conformational isomers dekak tiyena na. E dekamata aniwarime monodona ara double bond ona e vidiyata ඒක carbon carbon වල double one ඕන මොන කරි මෙතන තියන්න පුළුවන් හරිද තියාගන්න පුළුවන් ඒ බන්ධනය කරන්න මේ සම්බන්ධ වෙන්න පුළුවන් නමුත් අර structure තුල මොනවද ඕන double bond ඕන අනිවාර්යෙම double bond ඕන ඊට අමතරව දෙවිනි පළවෙනි ලක්ෂණය දෙවිනි ලක්ෂණ කියන්නේ අර මෙතන තියෙන අර මොනවද මේ කාබන්ට සම්බන්ධේ කරන්න මේ අර කරන්න කණ්ඩායම් හරි ප්‍රමාණු හරි මේ අර සේම් වෙන්න බෑ එන සමාන වෙන්න බෑ ඒ කියන්නේ අර හයිඩ්‍රජන් මෙතන තිබ්බා නම් මෙතන හයිඩ්‍රජන් ඉන්න බෑ ඒක වැරදි තිබ්බා නම් මේ අර කන්ෆර්මේෂනල් ඓසොමර්ස් එන්නේ නැහැ එනම් වෙනස් වෙන්න ඕන. ඒක තියෙන අර කණ්ඩායම හරි ප්‍රමාණ හරි වෙනස් කරලා තියාගන්න ඕන. මේකයි වෙනස් වෙන්න ඕන. හරිද? මේම දෙකම සමාන තියන්න පුළුවන්. නමුත් අර මේම දෙන්නම එක කාබන්ට සම්බන්ධ වෙන්න කණ්ඩායම හරි ප්‍රමාණු අර සේම් කණ්ඩායම හරි ප්‍රමාණු තියාගන්න බෑ සම්බන්ධ වෙන්න බෑ හරි දැන් ලක්ෂණ දෙකක් අපි මේ පැහැදිලි ගත්තා හරි දැන් බලමු එක එක ඒක මේ අර ජියෝමෙට්‍රි අර කන්ෆර්මේෂනල් ඓසොමර්ස් දෙකක් තියෙනවා ඒකේ නියර ටයිප් දෙකක් තියෙනවා කන්ෆර්මේෂනල් ඓසොමර්ස් ඓසොමර්ස් එකයි සිස් එකයි අනිත් කියන්නේ ට්‍රාන්ස් කියලා කියනවා ට්‍රාන්ස් මේ ලියනකොට අර නම ලියනකොට සිස් එක නම් අර Z ලියනවා ට්‍රාන්ස් එක නම් E ලියනවා නේ සිස් කොහොමද වෙනවා කියලා බලමු ඒක ඩබල් බොන්ඩ් තියලා මේ මෙතන හයිඩ්‍රජන් හරි මේ R හරි තියලා මෙතන සිස් එක නම් හයිඩ්‍රජන් වෙන්න ඕනේ නැත්නම් Cl වෙන්න ඕනේ ඒක කොහොම හරි මේ අර වෙනස් වෙන්න පුළුවන් නමුත් ඒර කාබන් ඩබල් බොන්ඩ් තියෙන කාබන් ඇල්කින් කාබන් කියලා කියනවා ඇල්කින් කාබන්ට සේම් ගෲප් එකේ නැත්නම් සේම් අණු එකේ ප්‍රමාණු එකේ බන්ධනයේ සම්බන්ධ වෙන්න ඕන මේ විදිය සම්බන්ධ වුණා නම් ඒක මේ අර ඒකපත්‍ර සමාන පත්‍ර සම්බන්ධ වෙනවා නම් සිස් කියලා කියනවා මේම සිස් එහෙනම් සැඩ්ඩක ලියනවා මේක සැඩ්ඩක ලියලා මේ අර ස්ට්‍රක්චර් එක නම IUPAC නම විදියට ලියනවා දැන් මම මේ කතා කරන්නේ නැහැ ඒක ජියෝමෙට්‍රික් ඓසොමර්ස් නෙත්නම් කන්ෆර්මේෂන් ඓසොමර්ස් විතරයි එන්න කතා කරනවා තව අනිත් එක බලමු අනිත් එක කියන්නේ ට්‍රාන්ස් කියලා කියනවා ඒක මේ විදියේ තියෙන ඓසොමර්ස් ට්‍රාන්ස් කියලා කියනවා ඒ ට්‍රාන්ස් නම් මේ ඔපොසිට් ඩිරෙක්ෂන් එකේ ඔපොසිට් ඩිරෙක්ෂන්ට සමාන ගෲප් එකේ තියාගන්න ඕනේ මේ විදිය. ඒක ඔපොසිට් එක ඩිරෙක්ෂන්. මේ විදිය තියෙනවා නම් අර ට්‍රාන්ස් කියලා කියනවා. එහෙනම් ට්‍රාන්ස් නම් E. ඒක ලියනවා. හරිද? මේ ප්‍රශ්නයක් මෙහෙන් නෙවෙයි අර නමුත් බොන්ඩ් ඩබල් බොන්ඩ් දෙකක් තිබ්බා නම් එකයි හරි. තව දෙකක් තියෙනවා එක ස්ට්‍රක්චර තුල දෙකක් තියෙනවා ඒක එකයි හරි දෙකක් තියෙනවා නම් ඒක ඩබල් බොන්ඩ් ඩබල් තියෙනවා නම් ඩබල් ඩබල් බොන්ඩ් එක තියෙනවා නම්
බොන් තියෙනවා නම් කොහොමද කියලා බලමු. ඒ ඒමුත් අවලන්නේ නැහැ. ඉතින් මෙච්චර ප්‍රශ්නයක් වෙන්නේ නැහැ. මේ විදිහ ලියනවා නම් මෙතන හයිඩ්‍රජන්, මෙතන හයිඩ්‍රජන්, මෙතන ක්ලෝරින්, මෙතන හයිඩ්‍රජන්, මෙතන හයිඩ්‍රජන්, අතන ක්ලෝරින් තියෙනවා කියන බලමු. හරි. මේ මොනවද කරන්න ඕන? පළවෙනි එක කාබන්ට අංකය ලියන්න ඕන. මේ විදි අංකය ලියන්න. හරිනේ. හරි. පළවෙනි කාබන් මේ දෙන්නම සේම් සීට් එකේ තියෙනවා. සමාන පත්තේ තියෙන්නේ. එහෙමනම් අපි කියන්නේ සිස් එක. එහෙනම් සිස් එකේ කොහොමද ලියන්නේ? මේ විදිය ලියනවා. ඊපස්සේ තුන්වෙනි කාබන්. තුන්වෙනි කාබන් දැන් පටන් ගන්නවා. අර ඩබල් බොන්. එහෙනම් තුන්වෙනි කාබන්ට මේ ඔපොසිට් සීට් එකේ තියෙනවා. H එකේ ඔපොසිට් සයිඩ් එකේ තියෙනවා සමාන මේ කණ්ඩායම් නැත්නම් ප්‍රමාණු ඔපොසිට් සයිඩ් එකේ. එහෙනම් අපි ලියන්නේ අර ට්‍රාන්ස් කියලා ලියනවා. හරිද? හරි. ඒ විදිහට මේ ලියලා මේ දිගටම මේ මොනවද අර මේ ස්ට්‍රක්චර්ට IUPAC නේම් ලියනවා. IUPAC නේම් ලියනවා. එහෙම ලිව්වොත් හරි. ඒ විදිහටම හරිනේ. හරි. ඒක තව එකක් බලමු. එකක් බලමු. එතන හයිඩ්‍රජන්, එතන හයිඩ්‍රජන්. හයිඩ්‍රජන්, එතන හයිඩ්‍රජන්. වෙන වෙන ගෲප් එක දාන්න පුළුවන්. එතන එච්චර වුල් නැහැ තින්. හරිනේ. ඩබල් බොන්ඩ් අනිවාර්යයෙන්ම ඕන. දැන් බලමු මේ ස්ට්‍රක්චර් එක ජියොමෙට්‍රි ISOMS මොනවාද කියලා. එහෙනම් ඒක 2යි, 3යි, 4යි. හරි. හිත ඒක ඊට බලනකොට මේ ඔපොසිට් එකේ හයිඩ්‍රජන් තියෙනවනේ සමාන මේ අර කන්ස්ටිටියුෂනල්. එහෙනම් මෙතන මොනවද E එක දානවා ට්‍රාන්ස්. මෙතන ට්‍රාන්ස්. අනිත් එක මේ තුන්වෙනි කාබන්ට සිස්. ඒක දෙන්නම සේම් ගෲප්, සමාන ගෲප්, සමාන පත්තර තියෙනවා. එහෙනම් ඒක අපි ලියන්න ඕන සිස් එක ලියනවා. හරිනේ. හරි. අනිත් එක මේ අනිත් එක තමයි පොඩි ගැටලුවක් තියෙනවා. ඒක බලමු. හරි. අනිත් එක තමයි බලන්නේ මොනවද? ට්‍රිපල් ට්‍රිපල් ඩබල් බොන්ඩ් තියෙන ඇල්කීන්. ඩබල් බොන්ඩ් තියෙන ඇල්කීන්. හරි. මේ පොඩි විශේෂ මේ අර තත්ත්වය නෙනි. හරි. හරි. මේ විදිහට බලමු. ඒ ඩබල් බොන්ඩ් එක තියෙනවා. හරි. මෙතනොත් හයිඩ්‍රජන් එක දාමු. එතන R. මෙතන හයිඩ්‍රජන් මේහි හයිඩ්‍රජන්. එතන Cl. එතන Cl. ඒක R එක දාන්න. හරි. මෙයාට පළවෙනි කාබන් අංකය ඒක කාබන් කියලා අංකය දාන්න අංකය ලියලා තමයි ලියන්න ඕන. දෙවෙනි කාබන්ට බලමු සේම් මේක තියෙන්නේ සේම් සමාන ගෲප් එකයි සමාන පත්තර තියෙන්නේ. එහෙමනම් අපි ලියන්න ඕන සිස් එකයි නේද? ආපෝ ලියන්න හතරවෙනි කාබන්ට සමාන කණ්ඩායම් නැත්තම් ප්‍රමාණු මේ අර ඔපොසිට් ඩිරෙක්ෂන් එක තියෙනවා. ඒක තියෙනවා නම් අපි කියන්න ඕන මොනවද? අර ට්‍රාන්ස් එක කියනවා. අනිත් එක බලන්න. අනිත් එක මේ 6 අතන ඒක මේ ඉරගිත පත්තර තමයි තියෙනවා. එහෙනම් ඔපොසිට් ඒක අපි කියන්නේ ට්‍රාන්ස් එක කියනවා. ආපෝ IUPAC C name ලිවාන මෙයාට මේ අර හරියට හරි ලියන්න පුළුවන්. මේම හරි. ඒක මේම නැතුව මේ පොඩි වෙනසක් ඉන්න පුළුවන්. හයිඩ්‍රජන් R වෙනසක් වෙන්න පුළුවන් මේ විදිය. හරි.
මේ විදිය එකක් වෙනවා. හරිනේ R CL hydrogen තව මෙතන hydrogen මෙතන R මෙතනත් R හරිට CL right 1 2 3 4 5 6 7 8 එක දාමු. දැන් දෙවිනි කාබන්ට මොනවද ලක්ෂණ තියෙනවා බලමු. දෙවිනි කාබන්ට ඒක සමාන මොනකරි තියෙනවද? නැහැ. දෙවිනි කාබන්ට මොනකරි සමාන ඒක සිස් ට්‍රාන්ස් විදියට මොනකරි තියෙනවද? නැහැ. හරි. හතරවෙනි කාබන්ට බලමු. හතරවෙනි කාබන්ට හරි දෙවෙනි කාබන්ට සමාන මේ අර කණ්ඩායම හරි ප්‍රමාණ මූත් නැහැ එතන. ඒකෙන් ඒ හේතුවෙන් මෙහේ මේ අපිට මේ ජියෝමෙට්‍රික් හරි කන්ෆර්මේටරි කන්ෆර්මේෂනල් ඓසොමර්ස් නැහැ දෙවෙනි කාබන්ට. හරි හතරවෙනි කාබන්ට බලමු. ඒක දෙකක් තියෙනවා. ඒක මේක මේ විදිහේ දෙකක් තියෙනවා. ඒක එමන හතරවෙනි කාබන්ට තමයි අපිට තියෙන්නේ මොනවද? තියෙන්නේ සිස්සක තියෙනවා එකයි. ඊට අමතර ඒ විදිහේ එන්න පුළුවන්. හරිද? ඒ විදිහේ එන්න පුළුවන්. අනිත් එක බලන්න RClR. ඒකනම් මෙතන බලන්න මේ සමාන කණ්ඩායම් දෙකක් තියෙනවා. එතන R තියෙනවා. ඒ හේතුවෙන් හාස් හයවෙනි කාබන්ට අපිට මොනවද? අර අපිට ට්‍රාන්ස් එක එනවා. ආ ඒ ඒ ඒ ඒ විදිහේ තත්ත්වයක මේ හම්බ වෙන්න පුළුවන්. හරිද? හරි තව එකක් බලමු. ඒක ට්‍රිපල් බොන්ඩ් තියෙන ආල්කීන් තමයි පොඩි ගැටලුව. අනිත් එක තව එකක් තියෙනවා. ඒක BR. හරි. BR. පස්සේ මෙතන අපු හරි බර් හරි එල් එම්මී එච්ච එක හරිද? පොඩ්ඩක් විශේෂ ස්ටක්ෂරකයි මෙතන බලන්න. අර බල කාබන්ට අංකයේ දාමු. හරි පළවෙනි කාබන්ට බලමු අර මොනගරි තියෙනවාද? ඔව් ඒක සමාන කණ්ඩායම් දෙකක් තියෙනවා හයිඩ්‍රජන් හයිඩ්‍රජන්. එහෙනම් මේ ප්‍රමාණ තියෙනවා. එහෙනම් මේ හෙරහිත පත්‍ය තියෙන්නේ. එහෙනම් අපි කියන්නේ අර මොනවද ට්‍රාන්ස් කියලා කියනවා. හරි දෙවෙනි තුන්වෙනි කාබන්ට දෙවෙනි නෙවෙයි තුන්වෙනි කාබන්ට මොනවරි ඒ සමාන ගෲප් එකේ බලනකොට සමාන ගෲප් එකේ මොකුත් නැහැ කියලා කියෙම අපි හිතනවා. හේතුව හයිඩ්‍රජන්, ක්ලෝරින් ඊට පස්සේ මේ ඔක්කොම අනිත් එක මේ ඔක්කොම. ඒ විදිය මෙතන බලන්නේ නැහැ. ඒ මොනවද දන්නවද? ඒක පොඩ්ඩක් එහාට ගිහිල්ලා මෙතන මොනවද තියෙනවා කියලා බලන්න ඕන. මේ තමයි සමානද, මෙහින්දම සමානද කියලා බලන්න ඕන. හරිද? එහෙම බලලා මම තමයි තීරණය ගන්න ඕන. එහෙනම් මෙහෙට CL ඒක බලනකොට CL හයිඩ්‍රජන් සමාන වෙන්නේ නැහැ. නමුත් හයිඩ්‍රජන් එකක් තියෙනවා. ඒකනම් කෙලිම මේ විදිය බලනවා නම් එරහිත පත්තේ නම් ඔපොසිට් පත්තට තියෙන විදියට තුන්වෙනි කාබන්ට අපි කියනවා එරහිත පත්ත තියෙනවා නම් මොනවද වෙන්නේ? අපිට එන්නේ ට්‍රාන්ස් එක. පස්සේ පස්වෙනි කාබන්ට බලමු. ඒක පස්වෙනි කාබන්ට දෙක තියෙනවා. අර සමාන කණ්ඩායම් එක සෝඩියම් තියෙනවා. එහෙනම් හයිඩ්‍රජන්. එහෙනම් එරහිත පත්තර තියෙනවා. ඒ හේතුවෙන් අපි කියන්න පුළුවන් අර ට්‍රාන්ස් කියලා කියන පුළුවන්. ඒ අනිවාර්යයෙන් මේ විදිහේ මේ මැදට තියෙන ඇනිලින් කියන්නේ ඇල්කේන් කාබන්ට පොඩ්ඩක් අපි විශේෂයෙන්ම අවධානම් මේ යොමු කරලා තමයි අපි මේ අර මේ මොනවද මේ ස්ට්‍රක්චර් එකේ මේ සිස් ද ට්‍රාන්ස් කියලා බලන්න ඕන.
අනිත්තක බලමු අනිත තව උදාහරණයක් බලමු මේ විදියට තියෙන අර බලන්න හරි මෙතන බලන්න එකයි දෙකයි තුනයි හතරයි පහයි හයයි හතයි හරි මෙතන බලන්න අර පළවෙනි කාමන්ට සමාන මේ අර කණ්ඩායම් තියෙනවද ඔව් සමාන කණ්ඩායම් තියෙනවා සමේ මේ මොනවද මේ සමාන පත්තරයක් තියෙනවා එහෙනම් අපි කියන්නේ අර සිස් එක කියනවා ඊටමතරව අර තුන්වෙනි කාබන්ට බලමු. හරි තුන්වෙනි කාබන්ට අපිට මේ පත්තට බලන්න මොකුත් නැහැ සමාන. මේ පත්තට බලන්න මොකුත් නැහැ. නමුත් අර මෙතන මේ විදියට බලන්නත් ඕන. ඒ මොනවද මේම දෙකම මං කිව්වානේ කලින් මේ දෙන්නම බලනකොට අර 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 මොනවද මේ තව ඉස්සරහ තියෙන කාබන් වල මේ කණක් ජොයින්ට් වෙන්න කණ්ඩායම් තමයි අපි බලන්න ඕන. ඒ විදිය බලනවා නම් මේම බලනකොට මේ පැත්තට බලන්න අරක බලනකොට මේක බලන්න. ඒකනම් මේ දෙන්නම මේ මොනවද වර සමාන කණ්ඩායම් නැත්තම් ප්‍රමාණු නැහැ. අනිත් පැත්තට බලනකොට මේ හයිඩ්‍රජන් මෙතන හයිඩ්‍රජන් තියෙනවා. එහෙමනම් ඒක දෙන්නම මොන පත්තර තියෙන්නේ සමාන පත්තර තියෙනවා සමාන පත්තර තියෙන හේතුවෙන් අපි මේම මොන කරන්න තින් තුන්වෙනි අපිට හරි සිස් එකේ මොඩල්ට තමයි තියෙනවා පස්සේ පස්වෙනි කාබන්ට බලමු පස්වෙනි කාබන්ට බලනකොට අර එම්මි මීතෙල් ඒ එරහිත පත්තට තියෙනවා හයිඩ්‍රජන් එනම් අර අපි කියන්නේ ට්‍රාන්ස් කියලා කියනවා හරිද දැන් මැදට තියෙන කාබන්ට තමයි ඇල්කීන් කාබන්ට තමයි පොඩි විශේෂ අවධානම් යොමු කරන්න තෝරන මේ පල්ලෙයා තියෙන්නේ නැත්තම් මේ අවසාන නැත්තම් මේ පටන් ගන්න කාබන් ඇල්කීන්ට ඒක ප්‍රශ්න නෙවෙයි කලිම බලන්න පුළුවන්. හරිද? හරි. හරි. subscribe කරන්න. මුදල්ල உள்ள வீடியோல ஐசோமர் ரெண்டா பாத்துனாங்கல ஐசோமர் ரெண்டு வகையினும் பாத்துனாங்கல அந்த வகையில அடுத்து வந்து ஸ்டீரியோ ஐசோமர் என்ற என்னன்றத இந்த வீடியோல நான் என்னன்னு பாப்போம். ஸ்டீரியோ ஐசோமர்ஸ் ரெண்டு பார்ப்போம் முதலாவது ஸ்டீரியோ ஐசோமர்ஸுடைய இயல்புகள் என்னென்று பார்த்தோம்னா முதலாவது ஐசோமர்ஸுடைய இயல்பு முதலாவது ஸ்டீரியோ ஐசோமர்ஸுடைய இயல்பாக நாங்கள் சொல்லலாம் சேம் மொலிக்குள ஃபோமியுலாண்டு முதலாக சொல்லலாம் முதலாவது முதலில் நாங்கள் சொன்ன விஷயம்தான் ரெண்டாவது சேம் ஸ்ட்ரக்சர் மூன்றாவது வந்து டிஃபரண்ட் கம்போனன்ட் டிஃபரண்ட் கம்பவுண்ட் ஓ கம்போனன்ட் கம்பவுண்ட்ஸ் சரியானே இதுவெல்லாம் ஐசோமர் இயல்புக்குள்ளேயே இவ்வளோ வந்து சேர்ந்துடும் அடுத்த நாலாவது தான் இந்த ஸ்டீரியோ ஐசோமர்ஸுக்குரிய ஸ்பெஷலாக இருக்கும் என்னன்னு சொன்னால் டிஃபரெண்டாக இருக்கும் டிஃபரெண்ட் என்னத்துலேண்டா த்ரீ டைமென்ஷனல் த்ரீ டைமென்ஷனல் ஸ்பேஸ் அரேஞ்ச்மெண்ட் தான் இருக்கு ஸ்பேஸ் அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் கன்ஸ்டிடியூஷனல் நாங்கள் முதல்ல பார்த்துட்டோம் பெரிய விஷயம் இல்லை அந்த இணைகிற ஒட்டம்ஸோ அல்லாட்டி குரூப் அதாவது ஒரு
அந்த கார்பனோடு இணைகிற ஓட்டம்ஸோ குரூப். சரி, இதில் இந்த ஸ்டீரியோ ஐசமர்ஸ் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. என்னென்ன வகைன்னு பார்ப்போம். ஸ்டீரியோ ஐசோமர்ஸ் வந்து ரெண்டு வகை. ஒன்று கன்ஃபிகரேஷனல் ஐசோமர்ஸ், ஐசோமர்ஸ். ரெண்டாவது வந்து கன்ஃபர்மேஷனல் ஐசோமர்ஸ். கன்ஃபர்மேஷனல் ஐசோமர்ஸ் இப்போ கன்ஃபிகரேஷனல் ஐசோமர்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ கன்ஃபர்மேஷனல் ஐசோமர்ஸை மட்டும் பார்ப்போம். இப்போ இதுக்கு இன்னொரு பேர் ஒன்று நாங்கள் ஒரு பேர் சொல்லுது, ஜியோமெட்ரிக்கல் ஐசோமர்ஸ்னு சொல்லுவோம். ஜியோமெட்ரிக்கல் ஐசோமர்ஸ்னு சொல்லுவோம். இதை இப்போ இதில் இயல்பில் பார்த்தோம்னா, முதலாவது இயல்பு வந்து ஷுட் பி எக்ஸிஸ்ட் த டபுள் போன், எக்ஸிஸ்ட் டபுள் போன், டபுள் போன் வந்து இதுக்கு கட்டாயம் காணப்படும். அதுக்கு அந்த டபுள் போன் இருக்கிறது தான் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம், ஐசோமர்ஸ் அதில் பார்க்கலாம். அடுத்தது நோ டுவோமோ ஈக்குவலன்ட் குரூப்ஸ் ஓ அட்டம்ஸ். அதுதான் நான் கன்ஸ்டிடியூஷனல் என்று சொல்கிறது. அட்டம்ஸ் கேன் பி அட்டாச் டு த சேம் காமன். இதை கருத்து என்ன சொல்லி சொன்னால், அதாவது இந்த ஐசோமரை நாங்கள் பார்க்கணுமா இருந்தால் அந்த கார்பனில் வந்து ஒரே கார்பனில் ஒரே கூட்டங்கள் இணையக்கூடாது. அது பார்ப்போம். முதலாவது என்னென்னு சொல்லி சொன்னால், சுட் பி த எக்ஸிஸ்டிங் த டபுள் பொண்ட் இருக்கணும். அப்போ இப்படி டபுள் பொண்ட் அல்கீனாக இருக்கிற ஆக்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டீரியோ ஐசோமர்ஸை நாங்கள் ஸ்டீரியோ ஐசோமர்ஸில் கன்ஃபர்மேஷன் ஐசோமர்ஸை பார்க்கலாம். சரிதானே? ரைட். அதோட சேர்த்து இது என்ன செய்யணும், இப்படி ஒரு கார்பனில் ஒரே மாதிரியான கூட்டங்கள் இணையக்கூடாது. உதாரணமாக இதுக்கு ஆறு, இதுக்கு பாருங்கள், இது எச்சும் இது மெச்சும் ஆயிருந்துச்சுன்னா இது வந்து என்ன செய்யாது, கன்ஃபர்மேஷன் ஐசோமர்ஸை காட்டாது. இது நோ எக்ஸிஸ்ட் த கன்ஃபர்மேஷனல் ஐசோமர்ஸ். சரிதானே? இதுக்கு ரெண்டுலேயும் என்ன செய்யணும், வேறு வேறு குரூப்பை கொடுக்கணும். இது ஹெச்னா இது ஆறு இருக்கலாம், இல்லாட்டி சிஎல்ஆர் இருக்கலாம், பிஆர் இருக்கலாம். ஆனால் ஒரே மாதிரியான குரூப் வந்து ஒரே பக்கத்துக்கு ஒரே கார்பனில் இருக்க முடியாது. அதுதான் இதில் முக்கியமான விஷயம். ரைட். இப்போ இதில் ரெண்டு வகை இருக்குது, கன்ஃபர்மேஷன் ஐசோமர்ஸில். கன்ஃபர்மேஷன் ஐசோமர்ஸ் பார்ப்போம். ஐசோமர்ஸ் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து சிஸ்ன்னு சொல்கிறது, இன்னொன்று வந்து ட்ரான்ஸ்ன்னு சொல்கிறது. சிஸ் எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால், ஒரே மாதிரியான குரூப்புகள் வந்து ஒரே பக்கத்தில் இருக்கும். உதாரணமாக இதில் எச் இருந்ததுன்னா இதுலேயும் எச் இருக்கும். சரிதானே? இது எதுவும் இருக்கலாம், இது ஆறாக இருக்கலாம், இது சிஆல் இருக்கலாம். அப்போ இரண்டுமே ஒரே பக்கத்துலேயே இருக்கும். ஒரே பக்கத்தில் இருந்தால் இதை நாங்கள் சிஸ்ன்னு சொல்லுவோம். ட்ரான்ஸ்ன்னு சொல்கிறது வந்து இதை என்ன செஞ்சுருக்கணும், இது ஒப்போசிட் சைட்லேயும் இருக்கணும். அடுத்த இந்த காமனில் ஒரு பக்கமும் அந்த காமனில் ஒரு பக்கமாக ஆப்போசிட் சைடில் இருக்கணும். இந்த இப்படி பார்த்தோம் சொன்னால் இது ஆப்போசிட் சைடில் இருக்குது ஹைட்ரஜன். இதைத்தான் நாங்கள் ட்ரான்ஸ்ன்னு சொல்லுவோம். இதை குறியீட்டில் குறிப்போம். நாங்கள் இப்போ பேர் எழுகிற நேரம் சிஸ்ஸை நாங்கள் செட்டன்னு குறிப்போம், ட்ரான்ஸை நாங்கள் இ என்று குறிப்போம். சரி, அதுக்கு ஒரு உதாரணத்தை பார்த்துட்டு போயிடுவோம். உதாரணத்துக்கு முன்னுக்கு சரி இப்போ பார்ப்போம். அடுத்தது ஒரு சிங்கிள் டபுள் போண்ட் இருக்கிற இதில் ஒன்று உதாரணத்துக்கு பார்ப்போம். சிங்கிள் டபுள் பாண்ட் உள்ள ஒரு ஆல்கீன் எடுத்து வச்சு பார்ப்போம். இப்போ அந்த அடிப்படையில் இதை நாங்கள் இந்த இதிலே இதையே பார்க்கலாம். இதுலேயே ஒன்றுமே இல்லை. இதையே நம்ம ஹெச் என்று எழுதி, இதில் சிஎல் என்று எழுதி, இதையும் ஹெச் என்று எழுதி, இதையும் ஆர் என்று எழுதணும்டா. என்ன எழுதும், ஒன்று ரெண்டுண்ணா. முதலாவது காபன் இனத்தில் இருக்குது எங்களுக்கு,
எங்களுக்கு சீஸ்டிலே இருக்குது. சரி தானே? ரைட். இப்படி நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் இதை பார்த்து கொள்ளலாம் முதலாக காமனில். அடுத்த ரெண்டு காபன் உள்ளது, அதாவது டபுள் பொன், டபுள் பொன், டபுள் பொன், டபுள் பொன், டபுள் டபுள் பொன்ட். என்னென்னு சொன்னால் ரெண்டு டபுள் பொன்ஸ் இருக்கிறது, வந்து ரெண்டு டபுள் பொன்ட் இருக்கிற மாதிரியான அமைப்பு. உதாரணத்துக்கு பார்ப்போம்டா, அதனால் இப்படி ஒரு அல்கீனை பார்த்தோம்னு சொன்னால், இதில் இதில் ஒரு ஹெச்சும் இதில் ஒரு சிஎல்லும், இதில் ஒரு ஹெச்சும் இதில் ஒரு ஹெச்சும் இதில் ஒரு ஹெச்சும் இதில் ஒரு சிஎல்லும், ஆகவே ஒன்று ரெண்டு மூன்று நாலு. முதல்ல நம்பர் போடணும் இந்த கார்பன்களுக்கு. இப்படியான சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா ரெண்டு டபுள் பாண்ட் இருக்குது, இதில் ஒன்று இருக்குது இதில் ஒன்று இருக்குது, அப்படின்னா கார்பனில் சொல்லக்கூடிய மாதிரி எந்த கார்பன்லையும் என்னென்ன. இப்போ இதில் நீங்கள் பார்த்தோம்னு சொன்னால் என்ன செஞ்சிருக்கு, சேம் சைடில் இருக்குது. ஆகவே இதுக்கு என்ன செய்வோம், ஒன்று என்ன இதில் சேமில் இருக்குது, அப்போ சிஸ்ஸில் இருக்குது. பிறகு இதில் மூன்றாவது காபன் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன, மூணாவது ஸ்டார்டிங். அப்போ இது இந்த இந்த ஹைட்ரஜன் ரெண்டும் சேமில் இருக்குது. ஆகவே என்ன செய்யும், அப்போ எது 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 திசையில் இருக்குது, ஆகவே இதை நாங்கள் இதுன்னு சொல்லுவோம், என்ன ட்ரான்ஸ்னு சொல்லுவோம். ஆனால் இதுக்கப்புறம் என்ன செய்யும், இதை பேர் எழுதும்போது இங்கெல்லாம் ஐயுபிஎஸ்சி பேர் விடுவோம், ஏசி நேம் எழுதுறது தொடர்ச்சியாக. நான் இப்போ ஐயுபிஎஸ்சி நேம் சம்மந்தமாக இதில் கைக்க வேண்டாம், இது வந்து நாங்கள் என்ன சொல்கிறது ஐசோமஸ் பார்க்குற நேரம், அது சம்மந்தமாக இதுக்குள்ள நான் கதைக்க வரல. இதை தொடர்ச்சியாக அடுத்த ஐயுபிஎஸ்சி நேம் எழுதின விட இதில் நேம் வந்துடும் எங்களுக்கு. இந்த இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம், டபுள் பவுண்ட் இருக்கிற இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். இன்னொரு உதாரணம், சரி, இதுக்கு காபனுக்கு டக்குனு நம்பரை போட்டுற வேண்டியான் போட்டுட்டு இதில் என்ன செய்யும், முதலாவது காபன் எடுங்க. முதலாவது காபன் என்னத்தில் இருக்குது, ட்ரான்ஸில் இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து மூன்றாவது காபன் என்னத்தில் இருக்குது, இதுதான் ஸ்டார்டிங் மூன்றாவது காபன், இதில் என்னத்தில் இருக்குது, சிஸ்ஸில் இருக்குது. இப்படி பார்த்துடலாம். இப்போ அடுத்தது என்ன சொல்லுதுன்னா, மூன்று காப்பன், அதாவது ட்ரிப்புள் மூன்று டபுள் பவுன்ஸ் இருக்கிறது. அதுதான் கொஞ்சம் பார்க்குறது சில விஷயங்கள் இருக்குது நுணுக்கம், அதை மட்டும் நாங்கள் பார்த்தோம்னா சரி. இப்போ என்ன, மூன்று ட்ரிப்புள் ட்ரிப்புள் டபுள் பவுன் ட்ரிப்புள் டபுள் பவுன் இருக்கிற, சரி, அதுக்கு உதாரணமாக ஒன்று பார்ப்போம். இப்போ இப்படி பார்த்தோம்னு சொன்னால், சரி, முதல்ல நம்பரை போட்டுக்கொள்வோம் ஒவ்வொரு காபனுக்கும், நம்பரை போட்டுட்டோம். அப்போ இப்போ ரெண்டாவது காபன்லாம் இது இருக்குது. அப்போ இது ரெண்டும் ஒரே பக்கத்தில் இருக்கிறபடியாக நாங்கள் இதில் சிஸ்டன்ட் கொடுத்துடலாம். அடுத்தது மூன்றாவது காபன் தாண்டி நாலாவது, இந்த நாலாவது காபனில் தான் இப்போ இந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. இதுக்குள்ளேயே நான் ஹெச்சும் இதில் ஹெச்சும் இருக்கிறபடியாக உங்களுக்கு ஒப்போசிட் சைடில் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் நேரடியாக ட்ரான்ஸ்ன்னு இது கொடுத்துடலாம். அடுத்து ஆறாவது காபனை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆறாவது காபனில் இந்த சிஎல் ஒப்போசிட்டில் இருக்குது, ஆகவே ட்ரான்ஸ்ன்னு கொடுத்துடலாம். இது ஒரு இலகுவான ஒரு ட்ரிப்புள் பாண்ட் உள்ள ஒரு அல்கீனாக இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னும் சிலது கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கும், அதை பார்ப்போம். ரைட், இல்லை ஹைட்ரஜன், இல்லை ஆர், இல்லை சிஎல், இல்லை ஹைட்ரஜன், இல்லை ஒரு ஹைட்ரஜன், இல்லை ஒரு ஆர், இல்லை சிஎல், இல்லை ஆர். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நம்பரை போட்டுருவோம் முதல்ல, சரியானே? ரைட். அப்போ இது ரெண்டாவது காபனில், ரெண்டாவது காபனில் பார்த்தோம்னா என்ன இருக்குது, இதில் ஒன்றுமே சேமாக இல்லை. இப்போ இந்த இந்த குரூப்புக்கு இந்த குரூப் பாருங்கள், அதுக்கு அதுக்கு பிறகு இந்த இஞ்சால் இருக்கிற குரூப்பை பாருங்கள், இதில் எதுவுமே இதை நாங்கள் சேமாக பார்க்க முடியாது. அப்போ இப்படி பார்க்கல சந்தர்ப்பத்தில் இதுக்கு எங்களுக்கு இது வராது. அதுக்கப்புறம் இஞ்சலை ரெண்டாவது காபனை பார்த்திங்கண்டா, இந்த நடுவில் உள்ள காபனில் தான் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். எப்படின்னு சொன்னால், இந்த நடுவில் காபன் இதை ரெண்டையும் பாருங்கள், இதில் எப்படி இருக்குது, ஓகே, நாலாவதில்
எப்படி இருக்குது உங்களுக்கு? ஆரைட், ரெண்டும் சமமான பக்கத்தில் இருக்குது. அப்போ சமமான பக்கத்தில் இருக்கும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் என்ன செய்யணும்? இதன்படி பார்த்தோன்னா ஒரே சைடில் இருக்குது, ஆகவே நாங்கள் இதை சிஸ் என்று மார்க் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதை பாருங்கள், ஆறாவது காபனை பாருங்கள். ஆறாவது காபனில் ஏதாவது ஆப்போசிட்டான இல்லை இதாக இருக்கான்னு பாருங்கள். சேமான குரூப் எஸ் ஆறாறு இருக்குது, ஆனால் இது ஆப்போசிட்டில் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன போடலாம்? நாங்கள் ட்ரான்ஸ்ன்ட்டு போடலாம். ரைட், சரி. அப்போ இப்படியும் சில இடங்களில் இல்லாமலும் வரும், சரியா? அப்போ அப்படியும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்தது பார்ப்போம், இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். ரைட், இப்போ பாருங்கள், இது காமனுக்கு நம்பரை போட்டுக்கொள்வோம். நம்பரை போட்டோம்னா முதலாவது காமனில் எப்படியும் இதாக இருக்காண்டு பார்த்தோம், பொதுவான குரூப் இருக்காண்டு ரெண்டுக்கும் சமனாக இருக்குது. அது ஒன்றுக்கு கட்டாயம் எங்களுக்கு என்னவாக வரும்? ட்ரான்ஸ்ன்ட் வர முடியும். மூன்றாவது காமனை பாருங்கள், மூன்றாவது காமனில் எதுவும் சமனான குரூப் இருக்காண்டா? இல்லை. ஆனால் அப்படி விடையில நாங்கள் எப்படி சமன் பார்க்குறேன்னு சொல்லிட்டுனா, அடுத்த இதில் வந்து இருக்கிற இதுக்கு எதிரான காமனில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படி பார்க்குறோம். பார்க்கும்போது இது எதிரானதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே மூன்றாவது வந்து என்னவாக இருக்கும்? எங்களுக்கு ட்ரான்ஸாக இருக்கும், இது கவனமான இடம். அடுத்து அஞ்சாவது பாருங்கள், அஞ்சாவதில் இதில் ஹைட்ரசன் இதுக்கு எதிராக இருக்குது, ஆகவே இது ட்ரான்ஸ்னு எழுதி போடலாம். இந்த மூன்றாவது தான் மிக முக்கியமான காபனாக இருக்கும், கவனமாகவும் அது பார்க்கணும். சரி, அதோட இன்னொரு கடைசி உதாரணத்தை பார்ப்போம். ரைட், இதில் ஹைட்ரசன், இது பிஆர், இன்னொரு ஹைட்ரசன், இன்னொரு ஹைட்ரஜன், சிஎல் ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் மீதேன், சிஎஸ் த்ரீ. ரைட், இப்போ இதில் பார்க்கும்போது இப்போ நம்பரை போடுவோம், நம்பரை போட்டு எடுத்துக்கொள்வோம். இதை இப்போ முதலாவது காபனை பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா இதுலேயும் ஹைட்ரஜன் இதில் ஹைட்ரஜன், ஆகவே எங்கள் நேரவே தெரியும், எங்களுக்கு சிஸ்டன்ட்டு போட்டுடலாம். மூன்றாவது காபனை பாருங்கள், இது மூன்றாவது காபனில் தான் இந்த பிரச்சனை இருக்கும். ஆகவே இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மூன்றாவது காபனில் இதிலேருந்து தொடர்ச்சியாக இங்கே பார்க்கணும். அதில் அது அதை விட அது அதுக்கு அதுக்கு எதிரானு பார்த்தேன்னு சொன்னால் இது பார்க்கணும். அப்போ இது சிஎல் தான் இருக்குது. சரி, அப்போ இங்கேருந்து இங்கே பார்க்க போகிறோம்னு பார்த்தா இதில் ஹைட்ரஜன் இருக்குது. ஆக இதிலேருந்து இதில் பார்க்கும்போது ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ அப்போ இது ரெண்டையும் நாங்கள் அதன் அடிப்படையாக பார்க்கலாம், அல்லது அது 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 அதுக்குள்ளால் வராமல் அது என்ன செய்யும் சொன்னால், இங்கே ஹைட்ரஜன் இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ இப்படி ஒரு நிலையை எடுக்கும். அப்போ இப்படி ஒரு நிலையை எடுக்கும்போது நாங்கள் இதை என்ன சொல்லுவோம்? ஒரே பக்கத்தில் இருக்கக்கூடிய இதை நேராக சிஸ்டண்டே போட்டுருவோம், சரியா? நாங்கள் இது இன்னொரு காவனோட இப்படி இணையும்னு சொல்லிச்சுன்னா, இந்த பக்கத்தில் போய் இணையும்னு சொன்னால் தான் நாங்கள் இந்த ஆப்போசிட்டில் பார்க்கணும். இப்படி ஒரு நிலை இருக்கும்னு சொன்னால் இப்படி தான் இந்த பக்கத்தெல்லாம் பார்க்கணும். இது போய் இன்னொரு பக்கத்தால் இணையும், அதாவது இந்த காபனை தாண்டி போய் இணையணும். அப்போ எதனாக ஒன்று ரெண்டு மூணு நாலாவது மூன்றாவது காமனில் தாண்டி வரணும், ஒட்டு மொத்தமாக நாலு காமனுக்கு தாண்டி வரணும், சரியா? அப்போ இந்த பக்கத்தால் போய் ஹைட்ரஜன் இருந்தால் தான் நாங்கள் என்ன செய்வோம்? இந்த குரூக்கோடியாக பார்த்து ட்ரான்ஸ்ன்ட்டு சொல்லுவோம். இப்படி பார்க்கும்போது சிஸ்டன்னு சொல்லுவோம், முக்கியமான இடம், கவனமாக பார்த்துக்கொள்ளணும். சரி, இப்போ அடுத்தது பார்ப்போம்னா, இது கடைசி காபனில் இது ரெண்டும் எதிர் திசையில் இருக்குது. நாங்கள் நேரவே அதுக்கு என்ன சொல்லுவோம்? நேராக அதுக்கு ட்ரான்ஸ்ன்ட்டு சொல்லுவோம். இதில் முக்கியம் இந்த நடுவில் உள்ள காபனை எப்படி தெரிவிச்சிடணும்னா, முக்கியம் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.